ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாந்திஸ் 4G சமையல் இல்லை, ஆனால் ஸ்னோ ரிமூவ் பண்ணணும். நேற்று 6 inches ஸ்னோ பெஞ்சிச்சு. அண்ட் டாட்டர், கிராண்ட் டாட்டர்ஸ், என் சன்னு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க ஸ்னோ எடுக்க. எவ்வளோ ஸ்னோ பாருங்கள், ஒரு 6 inches ஸ்னோ இருக்கும். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ஹெவியாக வெட்டாக இருக்குது, அதனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. What are you both doing? You're cleaning the steps? Good job. என் பேர பசங்க ஸ்டெப்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை வச்சு விளாண்டுட்டு வேறு இருக்காங்க. என் பையன் கூட விளாண்டுட்ருக்கான். என் டாட்டரும் ஹஸ்பண்டும் ஸ்னோ எடுத்துகிட்ருக்காங்க. ஸ்கையும் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் சன் வெளியே வர மாதிரி இருக்குது. வரவா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்கு. என் பொண்ணு உப்பு போடுறா. ட்ரைவேயில் உப்பு போட்டு வச்சா வழுக்க மாட்டோம். இது அடுத்த ஸ்னோ வர்றதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இது நல்லா ஒர்க் அவுட்டு. ரொம்ப டயர்டாயிட்டோம். வாய், கை, மூஞ்சி எல்லாம் ஃப்ரீஸ் ஆகிப்போச்சு. இத்தனை லேயர்ஸ் போட்டோம். எங்கள் ஸ்னோ ப்ளோவரு ரிப்பேர் ஆகிப்போச்சு, அதனால் கையில் எடுக்க வேண்டியதாக போச்சு. எங்களுக்கு 3 கார் டிரைவேனால ரொம்ப வேலை. ஆனால் எங்களுக்கு சைடு வாக் கிடையாது. சைடு வாக் இருந்தால் அது வேறு எடுக்கணும். அவங்க பாருங்கள், சைடு வாக் இருக்கிறதுனால எதிர் வீட்டில் எடுத்துகிட்ருக்காங்க. அவங்க கையிலையும் எடுக்கிறாங்க, மிஷின்லேயும் எடுக்கிறாங்க. ஸ்னோ அழகாக இருக்குது, ஆனால் அது கூட வேலையும் நிறையா இருக்கும். நம்ம ஆளை வச்சு எடுக்கலாம், ஆனால் அதுக்கு காசு கொடுக்கணும். அதுக்கு பதில் நம்மளே எடுத்துடுறோம். அமெரிக்காவில் லைஃப் ஈஸின்னு சீசனுக்கு தகுந்த மாதிரி வேலையும் நிறையா இருக்கும். இந்த காரில் ஒரு டிரைவ் போய் உங்களுக்கு காட்டுறேன் சுற்றிலும் எப்படி அழகாக இருக்குதுன்னு. ஸ்னோ இந்த மரத்து மேலே, இந்த இலைங்க மேலெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹைவேனால் ஸ்பீடாக தான் போக முடியும். என் பேர பிள்ளைங்க ஸ்னோவில் எப்படி என்ஜாய் பண்ணி விளாடுறாங்க பாருங்கள். பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய் ஃபார் நவ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் சாந்திஸ் 4G சமையல்.